ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குட்டீஸ் சமையல். இன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம் இருக்கோம்னா ஸ்பைசியான டிஷ் செய்யலாம் இருக்கோம். நம்ம இன்னைக்கு அது வந்து என்னன்னா சிக்கன் தந்தூரி செய்யலாம் இருக்கோம். சிக்கன் தந்தூரிக்கு வந்து நம்ம இன்கிரீடியன்ஸ்லாம் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நான் சிக்கன் வந்து வாங்கி வச்சிருக்கோம். ஒரு முழு சிக்கன் வந்து வாங்கி வச்சிருக்கோம். அதில் இந்த மாதிரி சைடில் கோடுலாம் போட்டு வச்சிருக்கோம். இது வந்து இப்போ நம்ம இதில் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் 3 டீஸ்பூன் எடுத்துருக்கேன். போட்டுக்கலாம் மிளகாத்தூள். இப்போ இதை ரெண்டுத்தையும் முதல்ல போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிட்டுலாம் அந்த வெட்டி இருக்கிற இடத்துலலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சிக்கனை வந்து நல்லா மேரினேட் பண்ணி விட்டோம். இப்போ நம்ம வந்து இதில் உப்பு மிளகாத்தூள் போட்டிருக்கோம். உப்பு மிளகாத்தூள் போட்டு நம்ம நல்லா அப்ளை பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம 15 to 30 மினிட்ஸ் நம்ம இது நல்லா ஃப்ரிட்ஜரில் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் இதில் மசாலாலாம் இறங்கும். இதுக்கப்புறம் நம்ம இன்னும் கொஞ்சம் செகண்ட் ஸ்டெப்பில் வந்து இன்னும் மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வாங்க ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம டர்மரிக் பவுடர் போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு. இப்போ வந்து நம்ம தனியா பவுடர் போட்டுக்கலாம். தனியா பவுடர் நம்ம ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஜீரா மசாலா போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம தயிர் ஊற்றிக்கலாம். கரம் மசாலா போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு 1/2 ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். நம்ம கரம் மசாலா. லெமன் ஜூஸ் வச்சுக்கலாம். நாங்கள் வந்து 2 லெமன் பிழிஞ்சு வச்சுருக்கோம். அதை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். 1/2 சமச் அளவு நம்ம பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லா மசாலாம் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அப்ளை பண்ணிக்கலாம் எல்லா இடத்தையும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சிக்கன் வந்து நல்லா மேரினேட் எல்லா மசாலா போட்டுச்சு. இதில் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா கொஞ்சம் இருக்குது. சிக்கன் சில்லி மசாலா நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். அதை சேர்த்து நம்ம சாட் மசாலா போட்டுக்கலாம். சாட் மசாலா வந்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக போட்டுக்கலாம். நம்ம அதோட சேர்த்து வந்து நம்ம கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். கஸ்தூரி மேத்தி வந்து இது மாதிரி எடுத்து கையில் வச்சு நல்லா போட்டுக்கலாம். இப்படி ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிக்கன் வந்து நல்லா மேரினேட் ஆகிடுச்சு. பாருங்கள், மசாலாலாம் நம்ம நல்லா மேரினேட் பண்ணிட்டோம். இதில் வந்து நம்ம எல்லா மசாலாவும் போட்டுறோம். இது வந்து இப்போ 1 to 2 hours வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் தந்தூரி வந்து நல்லா ஸ்டஃப் ஆகிடுச்சு. இது வந்து பாருங்கள் எவ்வளோ நம்ம நல்லா மேரினேட் ஆகிருக்குன்னு. இது வந்து நாங்கள் 2 மணி நேரம் அளவுக்கு நாங்கள் ஃப்ரீசரில் வச்சு ஊற வச்சுருக்கோம். வாங்க இப்போ அவன் ஸ்டார்ட் பண்ணி அதில் வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம அவன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சிக்கன் நம்ம எடுத்து இந்த கிரில் வச்சுட்டோம். இதை நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். லைட்டாக நல்லா அப்ளை பண்ணிக்கலாம் நம்ம மேலே எண்ணெய்லாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எண்ணெயை வச்சு அப்ளை பண்ணிட்டு இப்போ உள்ள வச்சிடலாம். அவன் உள்ள அவன் வச்சாச்சு. ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அவன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்க்கலாம். நம்ம வந்து அவன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நல்லா ஆயிட்டு இருக்கு.
இப்போ வந்து நம்ம 35 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்துக்கலாம் அதுக்கப்புறம் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா டைம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 16 மினிட்ஸ் ஆயிருக்கு. உள்ள சிக்கன் இருக்கு. நம்ம திறந்து பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம சிக்கனை வந்து வெளில எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிக்கன் வந்து எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்கு. இதை நம்ம திருப்பி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் அளவுக்கு நம்ம முன்னுக்கு ஒரு டைம் இது பண்ணிக்கலாம். சுடுது ரொம்ப. இப்போ வந்து சிக்கனை நம்ம டர்ன் பண்ணி வச்சுக்கிட்டோம். மேலே இருந்து பாருங்க எவ்வளோ ஜூஸியாக இருக்கு. மேலே நமக்கு எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம் எண்ணெய்லாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எண்ணெயை வந்து அப்ளை பண்ணிக்கிட்டோம். உள்ளே எடுத்து வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு நம்ம உள்ளே எடுத்து வச்சுக்கலாம். உள்ளே உள்ளே வச்சாச்சு. ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ 10 நிமிஷம் கழிச்சு வந்து பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு சிக்கன். நம்ம சிக்கன் தந்தூரி வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. அவலேருந்து எடுத்து நம்ம உள்ளே வச்சுட்டோம். இப்போ வாங்க இப்போ டேஸ்ட் பண்ணி சொல்லலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கு. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்கு கறி நம்மளுக்கு. சூப்பராக இருந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிக்கன் தந்தூரி வந்து டேஸ்ட்டில் அப்படியே வாயிலே நிற்குது. இந்த நம்ம போட்ட மசாலா, லெமன் ஜூஸ், தயிர் எல்லாம் சூப்பராக இருக்குது. சாஃப்டாக இருந்தது நம்ம கறி வந்து. அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம குட்டி சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ நீங்க வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.